அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாண்டிலி வச்சு ஒரு 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காய்ஞ்ச வாட்டி கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 பெரிய வெங்காயம் நீட்டமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இது பொரிஞ்சதும் நம்ம இதோட அதை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, இப்போ உப்பு நம்ம எண்ணெயிலே போட்டுக்கலாம். உப்பு கல் உப்பு எண்ணெயில் சேர்த்துக்கிட்டு தான் அதோட சத்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். நல்லா போட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், இப்போ நம்ம மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். அது இதிலே போட்டு நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கின வாட்டி பட்டை லவங்கம் நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். நம்ம வாசத்துக்காக அதை கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கிரேவி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இது வதங்கின வாட்டி நம்ம தேவையான அளவு அதாவது தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சு நம்ம கொஞ்சம் கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். இப்போ ஒரு 4 பல் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா நைஸாக அரைச்சி இந்த கிரேவியில் கலந்துட்டோம் அப்படின்னா அது இன்னும் திக்னஸ் கொடுக்கும், இன்னும் சூப்பராக இருக்கும். தேங்காய் பால், தேங்காய் அரைச்சது நம்ம எது வேணால் சேர்த்திக்கலாம். அதில் சேர்த்திட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நான் ஒரு 6 முட்டை எடுத்து வேக வச்சுருக்கிறேன். அந்த முட்டையை நாம் கத்தி வச்சு அறுத்து நாம் போட்டுக்கலாம். கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம முட்டையை எடுத்து நம்ம அதோட சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா மூடி வச்சு அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நம்ம விட்டோம் அப்படின்னா இந்த குழம்போட எசன்ஸ் ஃபுல்லாக முட்டையில் நல்லா இறங்கிக்கும். கிரேவியோட எசன்ஸ் எல்லாம் முட்டையில் இறங்கிக்கும். இறங்கின வாட்டி நல்லா கிரேவி இதில் வந்துடும். சப்பாத்திக்கு, இட்லிக்கு இதுக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா கிண்டி விட்டுக்கணும். அப்பப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். முட்டையை போட்டு நல்லா கிண்டி விட்டு வச்சு மூடி வச்சுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து அப்புறமா எடுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு, நல்லா கிரேவி ஆகிடுச்சு. நான் சப்பாத்திக்கு தான் இதை ரெடி பண்ணியிருக்கிறேன். சாப்பாட்டுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, சப்பாத்தி, சாப்பாடு இதுக்கு என்ன வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த முட்டை கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.